வணக்கம். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக சரவணன். பொள்ளாச்சி அருகே உள்ள டாப் ஸ்லிப் வனப்பகுதியில் விடப்பட்ட மக்னா காட்டு யானை வனப்பகுதியில் இருந்து வெளியேறி ஊருக்குள் புகுந்ததால் பரபரப்பு. எடுக்கும்போது தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த மாதம் மக்னா காட்டு யானை ஒன்று ஊருக்குள் புகுந்து மக்களை அச்சுறுத்தி விவசாய நிலங்களை சேதப்படுத்தி அட்டகாசம் செய்து வந்தது. இந்நிலையில் பலமுறை விவசாய நிலங்களை சேதப்படுத்தியும் மக்களை அச்சுறுத்திய இந்த யானையை வனத்துறையினர் பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை அடுத்து ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள பொள்ளாச்சி கோழிக்கமுத்தி யானைகள் முகாமில் இருந்து கும்கி யானை சின்னத்தம்பி மற்றும் வனத்துறை குழுவினர் உதவியுடன் கடந்த 5ஆம் தேதி அன்று மயக்க ஊசி செலுத்தப்பட்டு யானையை பிடித்தனர். பின்னர் பிடிபட்ட மக்னா யானையை பொள்ளாச்சி அருகே உள்ள அடர்ந்த வனப்பகுதியான டாப் ஸ்லிப் வரகளியாறு வனப்பகுதியில் 6ஆம் தேதி அன்று விடுவித்தனர். வனத்துறை அதிகாரிகள் தனிக்குழு அமைத்து அந்த மக்னா காட்டு யானையை கண்காணித்து வந்த நிலையில் நேற்று இரவு அந்த யானை வனத்தை விட்டு வெளியேறி சேத்துமடை கிராமம் வழியாக நுழைந்து நல்லூத்துக்குழி, காக்காப்புதூர், ஆத்துப்பொள்ளாச்சி உள்ளிட்ட கிராமங்களை கடந்து தற்பொழுது மன்னூர், ராமநாதபுரம் என்று சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களை கடந்து சென்று கொண்டே இருந்தது. இதனை அடுத்து பொள்ளாச்சி வனச்சரக அதிகாரிகள் 2 குழுக்களாக பிரிந்து யானையை பின்தொடர்ந்து சென்று கண்காணித்து வந்த நிலையில் தற்பொழுது சூளக்கல் அருகே உள்ள கோவிந்தனூர் என்ற இடத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டுள்ளது. யானை மீண்டும் அப்பகுதியில் இருந்து பயணித்தால் கிராம மக்களுக்கு அல்லது விவசாய நிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டாப் ஸ்லிப் கோழி கமுத்தியில் இருந்து சின்னத்தம்பி மற்றும் ராஜவர்தனன் என்ற 2 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த ஆனைமலை புலிகள் காப்பக கலை இயக்குநரும் கோவை மண்டல வன பாதுகாவலருமான ராமசுப்பிரமணிய அவர்கள் மற்றும் மாவட்ட வன மருத்துவர் மனோகரன் யானையை வனப்பகுதியில் விரட்டுவது குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் மா சக்திவேல்.